ஹாய், நான் இன்றைக்கி நல்லமுடி வியூ பாயிண்டில் இருக்கிறேன். அங்கே இருக்கிற டீ எஸ்டேட்லேருந்து காஃபியோட பெனிஃபிட்ஸ் பற்றி, அதாவது குடலில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஒரு சில நோய்களுக்கு காஃபி நல்லது, ஒரு சிலதுக்கு நல்லதில்லை. ஃபார் நார்மல் பீப்புள், அதாவது ஜென்ரலாக இருக்கிற நார்மல் பீப்புளுக்கு காஃபி நல்லது. ஸோ அது டைஜஷன் நல்லா ஆகிறதுக்கு, அதாவது ஜீரணம் நல்லா ஆகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம குடலில் இருக்கிற குட் பாக்டீரியாஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நார்மல் பீப்புளுக்கு காஃபி நல்லது. ஸோ அதுக்கடுத்து லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்லதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப காமனாக இருக்குது நம்ம நாட்டில். ஸோ அந்த ஃபேட்டி லிவர் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காஃபி ஆக்சுவலாக பெனிஃபிஷியல், ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 காஃபி குடித்தா இந்த ஃபேட்டி லிவர் வர்றதையும் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஃபேட்டி லிவர் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபேட்டி லிவர்லேருந்து சிரோசிஸ் அப்படிங்கிற ஸ்டேஜ் போகிறதையும் இந்த காஃபி ப்ரிவெண்ட் பண்ணுது. ஸோ ஓவரால் ஃபேட்டி லிவருக்கு காஃபி நல்லது. ஸோ ரெண்டாவது குடல் நோய்கள். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது குடல் நோய்க்கு நல்லதா இல்லையான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம், ஐபிஎஸ். ஐபிஎஸ்ங்கிற இந்த குடல் நோய்க்கு காஃபி நெகட்டிவானது. அதாவது ஐபிஎஸ்ல இருக்கிற பெயின், அதாவது வயிறு வலியை இந்த காஃபி இன்க்ரீஸ் பண்ணுது. ஐபிஎஸ்ல இருக்க ப்ளோட்டிங், அதாவது வயிறு உப்பிசம் அப்படின்னு சொல்கிறோம், அதையும் இந்த காஃபி இன்க்ரீஸ் பண்ணுது. மூணாவது டயரியா, அதாவது ஐபிஎஸ் பேஷண்ட்ஸ்க்கு மோஷன் அடிக்கடி போகிறது இருக்கும், அதையும் இந்த காஃபி இன்க்ரீஸ் பண்ணுது. ஸோ ஓவரால் ஐபிஎஸ் பேஷண்ட்ஸ்க்கு இந்த காஃபி நல்லது இல்லை. தேர்டு பெப்டிக் அல்சர் அல்லது ஆசிடிட்டி ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஸோ சில பேருக்கு வயிறில் அல்சர் இருக்கும், அதே மாதிரி வயிறில் இருக்கிற அமிலம் மேலே எதுக்கழிச்சிட்டு வர்றது இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜிஆர்டி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட சிம்டம்ஸை இந்த காஃபி ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த ஜிஆர்டி பெப்டிக் அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த காஃபி அகெயின் நெகட்டிவானது, பயன் கிடையாது. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நார்மல் பீப்புளுக்கு காஃபி நல்லது, ஃபேட்டி லிவர் இருக்கிறவங்களுக்கு காஃபி நல்லது. பட் ஐபிஎஸ், அந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படிங்கிற அந்த குடல் நோய் இருக்கிறவங்களுக்கும், அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும், அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் காஃபி நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தேங்க்யூ.